வணக்கம் நேர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் TVS Jupiter 125 ஸ்கூட்டர் பைக்கோட டீட்டெயிலான ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த 125cc செக்மெண்ட் கேட்டகரியில் பார்த்தோம்னா ஒரு பெரிய காம்படிஷனே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஏன்னா ஹோண்டா ஆக்டிவா 125, அதுக்கப்புறம் சுசுகி ஆக்சஸ் 125, அதுக்கப்புறம் ஹோண்டா டியாவோட 125, இந்த மாதிரி நிறைய 125cc பைக் வந்து மார்க்கெட்டில் நம்ம வர பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். டிவிஎஸும் பார்த்தா ஒரு 125cc ஒரு சூப்பரான பைக் கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியோட காம்படிட்டர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மெயினாக பார்த்தோம்னா ஆக்டிவா 125 தான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆக்சஸ் 125, அதுக்கப்புறம் டியோவோட 125cc, அப்புறம் என்டார்க் 125, இந்த மாதிரி இந்த வண்டி எல்லாமே இதோட காம்படிஷனில் வருது. இந்த வண்டியை 3 வேரியண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ட்ரம்மு, அப்புறம் ட்ரம்மில் வந்து அலாய், அதுக்கப்புறம் அலாய் டிஸ்க் அப்படின்னு 3 வேரியண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துருக்க வந்து அலாய் டிஸ்க் தான் பார்த்துட்ருக்குறோம். இதுதான் வந்து ஒரு டாப் வேரியண்ட். இந்த வண்டி தான் வந்து டாப் வேரியண்ட். ட்ரம்மு வந்து பேஸ் வேரியண்டாக இருக்குது. மற்ற ஸ்கூட்டர் பைக்கோட கம்பேர் பண்ணையில் இந்த வண்டியில் ஃபீச்சர்ஸ் நிறையவே கொடுத்துருக்குறாங்க. மெயின் ஃபீச்சர் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஃப்ரண்ட் லோடு ஃபியூல் டேங்க் தான். இங்கே ஃபியூல் ஃபில்லிங் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்டில் லோட் பண்ணுற மாதிரி ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்குறாங்க. ஆக்டிவாலலாம் பார்த்தோன்னா ரியரில் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து சீட்டு அண்டர் சீட்டு கீழே தான் கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் ரியரில் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இங்கேயே ஃப்ரண்ட்லேயே எல்லாமே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர் தான் இது. ஏன்னா நம்ம சீட்டில் உட்காந்துக்கிட்டே டேங்க் ஃபில்லிங் ஈஸியாக பண்ண முடியும் இந்த வண்டியில். அதுக்கப்புறம் யூஎஸ்பி சார்ஜிங் ஃபெசிலிட்டியும் இந்த வண்டியில் கொடுத்துட்றாங்க. யூஎஸ்பி நம்ம ஃப்ரெண்ட்லேயே இங்கே ஃபோனை வச்சுட்டு க்ளோ பாக்ஸில் ஃபோனை வச்சுட்டு ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்க முடியும். க்ளோ பாக்ஸோட சைஸ் பார்த்தோன்னா 2 லிட்டரில் ஒரு டீசெண்டான சைஸில் தான் ஒரு க்ளோ பாக்ஸும் கொடுத்துருக்குறாங்க. முக்கியமான சேஃப்டி ஃபீச்சரான சைடு ஸ்டாண்ட் இன்ஜின் கட் ஆஃப் ஃபீச்சரும் இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் கிராப் ஹேண்டில் பார்த்தோம்னா இந்த கிராப் ஹேண்டிலில் ஒரு ரிஃப்ளெக்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க ரெட் கலரில். அதுவும் ஒரு யூஸ்ஃபுல்லான சேஃப்டி ஃபீச்சராக தான் இருக்குது இந்த வண்டியில். வண்டியோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து பிரேக் லாக் ஃபீச்சர், அது வந்து நார்மலாக எல்லா வண்டியிலுமே வர்றது தான். அதுக்கப்புறம் சைடு ஸ்டாண்ட் கட் ஆஃப், ஃப்ரண்ட் ஃபியூல் லோடு, இது வந்து ஒரு முக்கியமான ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டிவிஎஸ் தான் ஃபஸ்ட்டு எடுத்து கொண்டு வந்திருக்காங்க ஃப்ரண்ட் லோடு. அதாவது ஸ்கூட்டர் பைக்கில் ஃபஸ்ட்டு டிவிஎஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நல்ல ஃபீச்சர் அப்படின்னு இதை சொல்லலாம். அதுக்கப்புறம் 2 லிட்டர் க்ளோ பாக்ஸ் வித் யூஎஸ்பி ஃபோன் சார்ஜிங்கோட வந்துடுது. அதுவும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கிராப் ஹேண்டிலில் ரிஃப்ளெக்டோட வந்துடுது. அது ஒரு நல்ல சேஃப்டி ஃபீச்சர்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபோர்க்கில் நமக்கு எப்பவும் போல் ரிஃப்ளெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஒரு நல்ல சேஃப்டி ஃபீச்சராக இருக்குது இந்த வண்டியில். சைலண்ட் இன்ஜின் ஸ்டார்ட் ஃபீச்சரும் கொடுத்துருக்குறாங்க. இன்டெலிஜென்ட் மைலேஜ் இண்டிகேட்டர், எல்இடி டர்ன் லைட் மற்றும் எல்இடி டிஆர்எல், இந்த மாதிரி லைட்ஸுமே நல்ல ஃபீச்சரோட கொடுத்துருக்குறாங்க. ஃபியூல் வார்னிங் லேம்ப், அதுக்கப்புறம் ஆட்டோ ஸ்டார்ட் எக்கோ மோட், இந்த மாதிரி ஃபீச்சரும் அதிகமாகவே இருக்குது இந்த வண்டியில். ஸோ மொத்தத்தில் ஃபியூச்சர் வைஸு ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்கூட்டர் பைக்கில் அப்படின்னு சொல்லலாம். ஸ்கூட்டர் பைக்கில் வந்து டிவிஎஸ் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஸ்கூட்டி பெப்புலேயே பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு ஸ்கூட்டின்னு விட்டாங்க, அதுக்கப்புறம் பெப்புன்னு விட்டாங்க, அதுக்கப்புறம் பெப்பு ப்ளஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்கூட்டர் பைக் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக, எக்கனாமிக்கலாக, மைலேஜாக ரொம்ப சூப்பராகவே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போவும் ஸ்கூட்டரில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எக்ஸாம்பிள் இந்த வண்டி தான். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து அடிஷ்னலாகவே கொடுத்துருக்குறாங்க மற்ற வண்டியை நம்ம கம்பேர் பண்ணையில். இந்த வண்டியோட மைலேஜ் ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 57.91, அதாவது 58 கிலோமீட்டர் கிட்ட ஹைவேல கொடுக்குது. சிட்டி உள்ள ரன் பண்ணோன்னா நமக்கு 52 கிலோமீட்டர் கிட்ட மைலேஜ் கொடுக்குது. ஒரு எக்கனாமிக்கலான வண்டி அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். ஒரு பட்ஜெட் மற்றும் எக்கனாமிக்கலான பைக் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். வண்டியோட டிசைன் மற்றும் ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு இப்போ பார்ப்போம். வண்டியோட ஃப்ரண்டில் பார்த்தோம்னா ஒரு பிளாக் கலரில் வைசர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஒரு ப்ராப்பரான டிசைனில் ஒரு வைசர் கொடுத்துருக்காங்க. வைசரோட சைடில் பார்த்தோம்னா 2 குரோம் பிளேட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு வண்டியை ரொம்ப கிளாசிக்கலாக மற்றும் ஸ்போர்ட்டிவ்னஸாக எடுத்துக்காட்டுது. வண்டியோட ஹெட்லாம்ப் பார்த்தோம்னா ஒரு பவர்ஃபுல்லான எல்இடி ஹெட்லாம்ப் கொடுத்துருக்காங்க. எல்இடியை கூட நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே நீங்கள் எல்இடியை பார்க்கலாம். இங்கே ஒரு பவர்ஃபுல்லான எல்இடி ஹெட்லாம்ப் தான் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் பார்த்தாலும் ஒரு குரோம் ஸ்டிப் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹோண்டா ஆக்டிவாவில் வர மாதிரியே சிமிலர் பார்க்கையில் ஹோண்டா ஆக்டிவா மாதிரி தான் இருக்குது வண்டியோட ஃப்ரண்டு. இங்கே பார்த்தோன்னா எல்இடி டிஆர்எல் கொடுத்துருக்காங்க. நமக்கு இப்போ கீயை ஆஃப் பண்ணி பார்க்கலாம். ஒரு எல்இடி டிஆர்எல் கொடுத்துருக்காங்க. டிவிஎஸோட லோகோ வந்து இங்கே சென்டரில்
ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. டர்ன் இண்டிகேட்டர் பார்த்தோம்னா ஹாலஜனில் கொடுத்துருக்காங்க 2 சைடுமே. ஸோ வண்டியோட ஃப்ரண்ட் பொறுத்தவரையில் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு ப்ராப்பரான ஒர்க் தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 12 வோல்ட் மெயின்டெனன்ஸ் பேட்டரி வந்துடுது. பேட்டரி ப்ரைஸ் இங்கே தான் இருக்கும். 12 வோல்ட் 4 ஆம்ஸ் பேட்டரி இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு ஃபைபரில் தான் கொடுத்துருக்குறாங்க. இங்கே மெட்டலில் கொடுத்துருக்குறாங்க. இங்கேருந்து நமக்கு மெட்டல் ஸ்டார்ட் ஆகுது. சைடு பாடியும் பார்த்தாலுமே நமக்கு மெட்டலில் கொடுத்துருக்காங்க. இங்கே சைடில் பார்த்தோம்னா டிவிஎஸ் இண்டெலிகோ அப்படின்னு அவங்களோட டெக்னாலஜியை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டயர் பார்த்தோம்னா ஒரு 90/90 12 இன்ச் டியூப்லெஸ் டயர் கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டி டிஸ்க் வேரியண்ட், அதாவது டாப் வேரியண்ட் அப்படிங்கிறனால இதில் டிஸ்க் வந்துடுது. வண்டியோட அலாய் பொறுத்தவரையில் ஒரு டைமண்ட் கட் அலாய் வீல் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு பார்த்தாலே இங்கே தெரியும், நம்ம கார்லலாம் வர மாதிரி டைமண்ட் கட் அலாய் வீல் தான் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. முதலே பார்த்த மாதிரி இந்த பார்ட் மக்காடு வந்து நமக்கு மெட்டலில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஒரு ஏர் வண்டு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இன்ஜின் வந்து உள்ளே இருக்கிறதுனால இன்ஜினுக்கு வந்து ஏர் சர்க்குலேஷன் கிடைக்க இங்கே ஒரு ஏர் வண்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஏர் கூல்டு இன்ஜின் தான். கூல்டு இன்ஜின் இல்லாதனால இந்த வண்டிக்கு வந்து ஏர் சர்க்குலேஷன் ப்ராப்பராக கிடைக்கிறதுக்கு இங்கே நமக்கு ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு ஒரு டெலிஸ்கோபிக் ஃபோர்க் தான் கொடுத்துருக்குறாங்க. ஃபோர்க்கோட சைடில் பார்த்தோம்னா ரெஃப்ளெக்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட டைமென்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா வண்டியோட லென்த் வந்து 1.85 மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. வித்து வந்து 0.68 மீட்டர் வருது. வண்டியோட ஹைட்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1.16 மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. வண்டியோட வீல் பேஸ்ன்னு பார்த்தோம்னா 1.27 மீட்டர் வருது. 2 வீலுக்கும் இடையில உள்ள அந்த ஸ்பேஸ் வீல் பேஸ் பார்த்தோம்னா 1.27 மீட்டர் வருது. வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 163 மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ராப்பரான கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வண்டியோட சீட் ஹைட் அப்படின்னு பார்த்தோம்னா 765 mm சீட் ஹைட் கொடுத்துருக்காங்க. ஒரு நம்ம உட்காந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராப்பரான ஹைட்டு தான் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்காங்க சீட் ஹைட். அதே மாதிரி சீட்டோட லென்த்து பார்த்தா 790 mm கொடுத்துருக்காங்க. ஒரு லென்த்தான சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. நம்ம 2 பேர் உட்காரக்கே நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீட்டோட குஷனிங்கும் பார்த்தீங்கன்னாலே ஒரு ரொம்ப ஸ்மூத்தாக ஒரு ஸ்டாண்டர்டான மெட்டீரியலால் கொடுத்துருக்காங்க. வண்டியோட சைடில் பார்த்தோம்னா ஜூபிட்டர் 125 அப்படின்னு லோகோ ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக நம்ம ஜூபிட்டர் பார்த்துருப்போம், அது வந்து கிளாசிக் ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜூபிட்டர் 125 அப்படின்னு நியூ எடிஷனாக கொடுத்துருக்குறாங்க. இங்கே சைட்லேயுமே பார்த்தாலும் நமக்கு ஒரு குரோம் ஸ்ட்ரிப் வந்துடுது. பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக காட்டுது வண்டியை. இங்கேயுமே ஒரு டுவெல் டோன் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. மேலே பிளாக்கும் கீழே சில்வர் கலர்லேயும் கொடுத்துருக்குறாங்க. சைட் ஸ்டாண்ட் இங்கே வந்துடுது. சைட் ஸ்டாண்ட் ஃபீச்சர் நம்ம இங்கே பார்க்கலாம். டிஸ்பிளேல ஆக்டிவ் ஆகுது சைட் ஸ்டாண்ட் போட்டோம்னா. இங்கே ஃப்ரண்ட் லெக் பேஸ் பார்த்தோம்னா 380 mm ரொம்ப பெருசாகவே ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வாட்டர் கேன் இல்லைனா சிலிண்டர் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஸ்பேசியஸாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். பட்டு அதெல்லாம் ரெக்கமெண்ட் இல்லை. நம்ம வந்து பர்சனல் யூஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணால் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இங்கே ஒரு கேரி ஹுக் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் லோட் 3 kg அப்படின்னு மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே ஒரு கேரி ஹுக் வந்துடுது. இங்கே ஃபியூல் ஃபில்லிங்கோட இன்ஸ்ட்ரக்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட்டில். ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி ஃபியூல் ஃபில்லிங் இங்கே வந்துடுது. ஃப்ரண்ட்டில் ஃபியூல் ஃபில்லிங் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போ ஃபியூல் ஃபில்லிங் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கீ எங்கே கொண்டு வந்துட்டு
கீயை இந்த பொசிஷனில் வச்சுட்டு டூ லிட்டர் க்ளோ பாக்ஸ் இங்கே வந்தது. ஒரு ஸ்பேசியஸான 2 லிட்டர் க்ளோ பாக்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே இக்னிஷன் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து யூஎஸ்பி சார்ஜிங் கொடுத்துருக்குறாங்க. இக்னிஷன் பொறுத்தவரையில் இதை வந்து 1 லாக் ஃபீச்சர் அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு கீழே நம்ம எல்லாமே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஃபியூல் டேங்க், ரியர் சீட் எல்லாமே வந்து நம்ம 1 லாக்லேயே ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஃபியூல் டேங்கை வந்து நம்ம எப்படி தான் ஓப்பன் பண்ணணும், கீயை இங்கே ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபியூல் டேங்கை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். லாக்கும் பார்த்தீங்கன்னா புஷ் லாக் தான். ஒன் டைம் புஷ் பண்ணோன்னா மேலே வச்சுட்டு லாக் ஆயிரும். இது வண்டியோட கீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு நார்மலான கீ தான் வண்டிக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு டிவிஎஸோட லோகோ, இன்னொரு சைடு டிவிஎஸ் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஒரு சிம்பிளான கீ தான் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்காங்க. இக்னிஷன் ஆன் பண்ணி கிளஸ்டர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதுதான் வண்டியோட கிளஸ்டர். மறுபடியும் ஆன் பண்ணி பார்ப்போம். ஒரு சூப்பரான கிளஸ்டர் தான் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியோட கிளஸ்டரில் பார்த்தோம்னா அனலாக் டேக்கோமீட்டர், அதுக்கப்புறம் டிஜிட்டல் ஓடோமீட்டர், சைடு ஸ்டாண்ட் இண்டிகேட்டர், டிஸ்டன்ஸ் டு எம்டி, ஆவரேஜ் ஃபியூல் கன்சப்ஷன், எக்கோ மோட், லோ ஃபியூல் வார்னிங், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இந்த கிளஸ்டரில் கொடுத்துருக்காங்க. இங்கே ட்ரிப் மீட்டரும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ட்ரிப் ஏ ட்ரிப் பின்னு நம்ம காரில் வர மாதிரியே பைக்லேயுமே ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டிஜிட்டல் கிளாக்கும் நம்ம இதிலே பார்த்துக்கலாம். ஓடோ ரீடிங்கும் இதிலே வந்துடுது. ஃபியூலோட லெவல் நம்ம இங்கே பார்த்துக்க முடியும். எக்கோ மோடும் இங்கே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கு. சைட் ஸ்டாண்ட் கட் ஆஃப், அதுக்கப்புறம் சைட் ஸ்டாண்ட் கட் ஆஃப், ஐடியல் ஸ்டார்ட் ஸ்டாப், இந்த சைன் எல்லாமே நமக்கு இங்கே கிளஸ்டரில் வந்துடுது. கிளஸ்டரோட சென்டரில் பார்த்தோம்னா டிவிஎஸோட லோகோ ஃப்ரண்டில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டைலிஷான ஒரு பேட்டர்னில் தான் இந்த கிளஸ்டரை கொடுத்துருக்குறாங்க வண்டிக்கு. சைடு மிரர் பார்த்தாலுமே ரொம்ப ஒரு வைடரான ஒரு நல்ல விசிபிலிட்டி கிடைக்கக்கூடிய சைடு மிரர் தான் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி பிரேக் லாக்கிங் ஃபீச்சர் இங்கே வந்துடுது. ஹெட்லைட்டோட சுவிட்ச் ஒரு ஸ்மூத்தான சுவிட்ச் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. நைட் டைம் நம்ம ஏசி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு கிரிப்பு போல் கொடுத்துருக்குறாங்க. எல்லா சுவிட்சிலுமே ஹார்னுமே நல்லா தான் இருக்குது. ரைட் சைடு பார்த்தோன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் வந்துடுது. செல்ஃப் பட்டனும் இங்கே வந்துடுது. வண்டியோட ரியரில் பார்த்தோம்னா ஒரு 90/90 12 இன்ச்சு டயர் ரியரில் கொடுத்துருக்குறாங்க. ரியரில் சஸ்பென்ஷன் பார்த்தோம்னா மோனோடிப் இன்வெர்டட் கேஸ் ஃபில்டு ஷாக் ஆப்ஷர் ரியரில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரியர் பொறுத்தவரையில் நமக்கு ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வண்டியில் உட்காந்து போகையில் ரியரில் பார்த்தாலுமே ஒரு டைமண்ட் கட் அலாய் வீல் நமக்கு வந்துடுது. ரியர்லையும் டைமண்ட் கட் அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. வண்டியோட மஃப்ளர் நம்ம இங்கே பார்க்க முடியும். மஃப்ளர் மேலே ஒரு குரோம் பிளேட் ஃபினிஷிங்கும் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலிஷாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ஜினோட ஆயில் ஃபில்லிங் இங்கே வந்துடுது. இங்கேயுமே ஜூபிட்டர் 125 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த வண்டியோட இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சிங்கிள் சிலிண்டர் 4 ஸ்ட்ரோக் ஏர் கூல்டு இன்ஜின் கொடுத்துருக்காங்க. வண்டியோட டிஸ்பிளேஸ்மெண்ட் சிசி அப்படின்னு பார்த்தோம்னா 124.8 சிசி வருது. ரவுண்டாக 125 சிசி அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டியோட மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தோம்னா 8.15 PS வருது. டார்க் அப்படின்னு பார்த்தோம்னா 10.5 நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. வண்டியோட எமிஷன் நாம் பார்த்தோம்னா BS 6.2 படி தான் இந்த வண்டியை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியோட ரியரில் பார்த்தோம்னா டிவிஎஸோட லோகோ இங்கே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு சாலிடான கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே ஒரு சூப்பரான ரெஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரியேட்டிவ் திங் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா டிவிஎஸ் தான் இதை ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. இங்கே டிவிஎஸோட பேட்சிங் வருது. இங்கே ஒரு சின்ன ஏர்வெண்ட் போல் கொடுத்துருக்குறாங்க. வண்டியோட டெயில் லேம்ப் செட்டப் பார்த்தோம்னா ஒரு எல்இடி டெயில் லேம்ப் செட்டப் தான் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ராப்பராக டீசெண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இண்டிகேட்டர்ஸ் ஹாலஜனில் வந்துடுது. பிரேக் லைட்டுமே ஹாலஜனில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஃபுட் ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. கிக்கர் ஃபெசிலிட்டியும் இந்த வண்டியில் வந்துடுது. பில்லியனுக்கும் இங்கே ஒரு ஃபுட் ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. வண்டியோட அண்டர் சீட் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கீயை ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா சீட் ஓப்பன் ஆயிரும். ஒரு ஸ்பேசியஸான அண்டர் சீட்டு தான் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட அண்டர் சீட்டில் பார்த்தோன்னா 33 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ராப்பரான சஃபிஷியண்ட்டான பூட் ஸ்பேஸ் தான் இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உள்ள சூப்பராகவே இருக்குது ஸ்பேசியஸ். ஒரு 3 ஹெல்மெட் கூட உள்ளே நம்ம வைக்க முடியும். அவ்வளோ ஸ்பேசியஸாக கொடுத்துருக்குறாங்க. டூல்ஸோட ப்ரொவிஷன் பார்த்தோன்னா நமக்கு இங்கே நார்மலாக எப்பவும் போல் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கேயுமே ஹோல்ட் பண்ணி வச்சுக்க முடியும் டூல்ஸை. இங்கே ஒரு லாக் போல் கொடுத்துருக்குறாங்க. டூல்ஸ் பேக்கை நம்ம இதில் எப்படி ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட் சைடு கிட்டும் வண்டிக்குடியே கொடுத்துருக்குறாங்க. வண்டியோட சேசிஸ் நம்பர் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கேயும் ஒரு கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க நம்ம ஈஸியாக ஹோல்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஸ்பேசியஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நிறைய ரிசர்ச் மற்றும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி இந்த வண்டியை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க டிவிஎஸ். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரொம்ப ஸ்மூத்தாகவே சைலண்டாகவே இன்ஜின் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்ல முடியும் இந்த வண்டியில். ஐடியல் ஸ்டார்ட் பட்டன் இங்கே நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியோட டீட்டெயிலான ரிவ்யூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டியோட ஆன்ரோட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 1,08,677 rupees வருது சென்னை ப்ரைஸ். இந்த ப்ரைஸுக்கு இந்த வண்டி ஒருத்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒருத்தன்னு சொல்லுவேன். ஃபியூச்சர்ஸ் வந்து அடிஷ்னலாகவே கொடுத்துருக்குறாங்க. நம்ம மற்ற ஸ்கூட்டர் பைக் கம்பேர் பண்ணையில் இந்த வண்டியில் வந்து ஃபியூச்சர்ஸ் ரொம்ப அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வண்டி வந்து வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பாடி பேலன்ஸ் டெக்னாலஜி. மற்ற வண்டியெலாம் பார்த்தோம்னா நமக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஹெவி வெயிட்டாக இருக்கும். அந்த மாதிரி இஷ்யூ இந்த வண்டியில் எதுவுமே இல்லை. பாடி பேலன்ஸ் டெக்னாலஜி வந்து நமக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப ஹேண்ட்லிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. முக்கியமாக லேடிஸ் ட்ரை பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் இந்த வண்டி. பாடி பேலன்ஸ் டெக்னாலஜி இருக்கிறதுனால நமக்கு வந்து வண்டி வந்து எங்கேயுமே சாயாது. நம்ம ஸ்ட்ரைட்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேர்னிங்கில் வந்து நம்ம டேர்ன் பண்ணுறதுக்கும் வண்டி வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியோட டீட்டெயிலான ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.